இந்த ஸ்போர்ட்ல நிற்கும் போது டைட்டானிக் சினிமா இருக்குல்ல, அந்த கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. லேக் தாஹோ அப்படிங்கிற ஏரி, அதை பார்க்க போன அனுபவங்களை தான் இப்போ வந்து ஷார்ட்ஸாகவும் வீடியோவாகவும் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்னோஃபால் சீசன் முடிஞ்சு வந்ததுனால சரி பனி விழுந்து கிடக்கிற இடத்தையாவது பார்க்கலாமே அப்படின்ட்டு கார்ல வந்து சுத்தி சுத்தி வந்த போது தான் இந்த ஒரு ஸ்பாட்டை வந்து நாங்க பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இங்க கார் ஸ்டாப் பண்ணிட்டு இங்க இறங்கிட்டோம். ஒரு ரோட் சைடு தான் இது. இங்க வந்து ரொம்ப பனி பொழிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பாறாக்கல்லு மாதிரி இருந்தது. சரி டைட்டானிக் படத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து கேட்கலாம். நானும் இதுக்கு மேலே ஏறதுக்கு ட்ரை பண்ணாங்க. கால் சரியா விழுந்துட்டேன். நடுவில் ஒரு பாறை வந்து குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ஸோ வந்துட்டு எனக்கு அந்த ஒரு ட்ராஜடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த கப்பலில் டிராவல் பண்ணவங்க ஒரு பனிமலை மோதி அந்த கப்பல் பிரேக் ஆகணும்னா அது எவ்வளோ பெரிய பனிமலையா இருந்திருக்கணும், அது அந்த விபத்து எவ்வளோ பெருசா இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து கொஞ்ச நேரம் இங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு எமரால்டு ஸ்டேட் பார்க் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான இடம் பார்க்கறதுக்கு தான் போறோம். அந்த விசேஷங்கள் இன்னொரு vlogல பார்க்கலாம்.